Hi friends, Assalamu alaikum. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெறும் 3 இன்கிரிடியன்ட் வச்சு ரொம்பவே டேஸ்டியான நாக்குல வச்சதுமே கரையிற மாதிரி ஒரு ஈஸியான புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல ஒரு கேரட் எடுத்து நல்லா கிரேட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் பாலும் தண்ணியும் ஊற்றி நல்லா வேக வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆக விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் சுகர் அப்புறமா எக்கு பால் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணி வச்ச கேரமல் மேலே ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா இதை ஒரு ஸ்டீமரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்பவே சாஃப்டான டேஸ்டியான புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், எல்லோரும் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.